இனிமே சிக்கன் வாங்கும்போது இந்த ஒரு ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. வீட்ல இருக்க குட்டீஸ்லாம் செம்ம ஜாலியா ஆயிடுவாங்க. செஞ்ச உடனே காலியா போயிடும். அவ்ளோ சூப்பரான இந்த ஃப்ரைடு வாண்டன் ரெசிபி எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். 2 கப்ஸ் அளவுக்கு மைதா, கொஞ்சமா சால்ட் ஆட் பண்ணி கொஞ்சம் வாட்டர்ல நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு, கொஞ்சம் போன்லெஸ் சிக்கனு, கேப்சிகம், 2 மிளகாய் போட்டு கொஞ்சம் சால்ட் அண்ட் சில்லி பவுடர் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. மாவை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி கார்ன்ஃப்ளவரில் டஸ்ட் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இதெல்லாமே ஒன்றா சேர்த்து நம்ம சமோசா ஷீட் மாதிரி ரெடி பண்ணிக்க போகிறோம். இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் நீங்கள் நீட்டாக கட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய லேயர்ஸ் ஆஃப் ஷீட்ஸ் கிடைக்கும். இதுக்குள்ளே தான் நம்ம ஃபில்லிங்ஸ் வைக்க போகிறோம். ஒரு ஸ்பூன் ஃபில்லிங் வச்சுட்டு ஒட்டுறதுக்கு எக் வாஷ் யூஸ் பண்ணியிருக்கேன். அது மாதிரி எக்கை வந்து பீட் பண்ணி நீங்கள் ஜஸ்ட் இதில் அப்ளை பண்ணால் போதும். நல்லா அழகாக இந்த மாதிரி ஷேப்பில் நீங்கள் ரோல் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான வாண்டன் ரெடி. இதை ஃப்ரை பண்ணுறதுக்கு நான் பிசு இல்லாத சன்லேண்ட் ரிஃபைன் சன்ஃப்ளவர் ஆயில் தான் யூஸ் பண்ண போகிறேன். இது நான்ஸ்டிக்கி, விட்டமின் ஏ, டி அண்ட் இ இருக்குது. கொலஸ்ட்ரால் ஃப்ரீ, உங்களுக்கு ஈஸி டைஜஸ்டரும் ஆகும். கிளியர் அண்ட் லைட்டாக இருக்கனால செம்ம டேஸ்டியாகவும் நம்ம புரிச்சிக்க முடியும். சன்லேண்ட் கிச்சன் இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். பாய்.